அரங்கம் அதிரட்டுமே பறக்கணுமே போட்டான் ப்ரோ போடு ப்ரோ போடு ப்ரோ ப்ராவோ கிராஸ் எங்கே வச்சிருக்கு பாருங்க சின்ன மீன் தான் ஒரு 1/4 கிலோ இருக்கும் இது வளரட்டும் பெரிய மீன் ஆனவொடனே நம்ம பிடிச்சிக்கலாம் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே நான் கிருஷ்ண வினோத் இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா அவங்க டிட்வா புயல் வந்து எல்லா இடத்துலையும் தண்ணி ஏறிடுச்சு மாணவரியாக ஸோ ஏரியில் எங்கேயுமே அடிக்க முடியாது நம்ம அடிக்கிற ரெகுலர் ஸ்பேஸ் எல்லாமே தண்ணி ஃபுல்லாகிடுச்சு ஸோ அந்த தண்ணி வந்து ஏரியிலேருந்து ஃபுல்லாக வெளியே வந்திருக்கும் இல்லையா ஒரு சின்ன சின்ன ஸ்பாட்டு அந்தமாதிரி ஸ்பாட்டில் தான் ட்ரை பண்ண போகிறோம் இன்றைக்கி வந்து மீன் கிடைக்காமலும் போகலாம் ஸோ அது எங்களோட லக்கு மீன் அந்த இடத்துல இருக்குதான்னு பார்ப்போம் ஸோ நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற ரெகுலரான ராட் அண்ட் ரீல் செட்டப் தான் லுக்கான டக்குக்கான ராடு லுக்கான ப்ரிடேட்டர் ரீலு ஸோ என்னோடய ஃபேவரட்டில் தான் வந்து பேபி கிராஸ் சரி லுக்கான கிராஸ் தான் போடுறேன் பேபி கிராஸ் ஃப்ராகு ஒரு 9 to 10 கிராம் வெயிட் வரும் ஸோ இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நிறைய ஃப்ராக் இருக்குது சரி இன்றைக்கி இது போட்டு பார்க்கலாம் இது எனக்கு கொஞ்சம் லக்கி போட்டால் மீன் மாட்டோம் நான் நம்புகிறேன் ஸோ உங்கள் எல்லாருக்கும் லக்கி ஃப்ராக் இருக்குங்களா அதுமாரி இது எனக்கு லக்கி ஸோ வாங்க அடித்து பார்க்கலாம் போடு நான் இங்கே போகிறேன் போட்டோன்னு ஸ்ட்ரைக்கு ஐயோ நம்ம பிரதருக்கு போட்டோன்னு ஸ்ட்ரைக்குங்க தரமா லக்கி ஃப்ராக் இப்படி தான் சொன்னார் செம்ம ஸ்ட்ரைக்குங்க போடவா எடுக்கல ப்ரோ மாறுது ப்ரோ அது எங்க போட்டோன்னே ஸ்ட்ரைக்குங்க பேய் மாதிரி வந்தது அது இல்லை ப்ரோ சைஸ் தான் ப்ரோ ஓரளவுக்கு ஆவரேஜான சைஸ் ப்ரோ அது செடியில் மாட்டியா செம்மையாக வந்தது எங்கே போச்சுன்னே தெரியாது இப்போ தெரியும் நான் ஒயிட் கலர் தான் போட்டிருக்கேன் சே 2 பேருக்குமே இல்லைங்க அது ஓரளவுக்கு ஆவரேஜான சைஸ் தான் ப்ரோ அது இங்கேருந்து அடி ப்ரோ நான் அச்சு தானா மீன் இருக்குப்பா அது எகிரிச்சு அண்ணாண்ட போடுறா இது மீன் இருக்கு மீன் எங்கேயா போடுறா அது வச்சுட்டு அங்கேயா போடலையா வெளியடியா தட்டாதையா தட்டாதே ஓப்பனில் போயிடு கலக்காமல் போயிடு வயசு ரொம்ப நேரமாக ஸ்ட்ரைக் ஒன்று ஆட்டம் காட்டுது இப்போ வரோம் ப்ரோ அங்கேருந்து ஒன்று ஓப்பன்லேயே அங்கே தான் இருக்குது போட்டான் ப்ரோ போடு ப்ரோ சரியான லைவ் அட்டாக் போடு ராக் எங்கே வச்சுருக்கு பாருங்க அது கரைக்கு எத்தின்னு போய்டு இருக்குது ஒரு ஆவரேஜ் சைஸ் தான் அது ஃபுல்லாக சேர்த்து முள்ளு ஃபுல்லாக கட்டேன் ப்ராவோ கிராஸ் எங்கே வச்சுருக்கு பாருங்க சின்ன மீன் தான் ஒரு 1/4 கிலோ இருக்கும் மேலே வேலை ஏறி விடுகாட்டு வாய தெரில மேலே வேலை ஏறி இது ஒரு முள்
அப்படியே போடு. அது பல்லம் அது மேலே போகுது. கண்ணு தான் அப்படி வளர்க்கும். வேற இது தெரில. இது ஒரு ரிலீஸ் பண்ணிடலாம். இது வளரட்டும் தெரியுமே, நான் அவனே நான் பிடிச்சிக்கிறேன். என்ன படுத்துட்டான்? கேரு கேரு போ வராத போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையில் போய் எனக்கு ரோடு அடிக்கலாம்னு போயிருந்தேன். காலையில் ஒரு 7 மணிக்கு போனேன். ஒரு ½ வந்து ஒரு 4 மீன் மாட்டுச்சு. அதனால் சின்ன ஸ்பாட் அது, இன்னும் கொஞ்ச நாள் தண்ணி காஞ்சிரும். ஸோ அது பிடிச்ச மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சூப்பராக இருக்கும், தரமாக இருக்குது ஸ்பாட். வளர்ந்தா கூட நம்ம பின்னாடி பிடிச்சிக்கலாம். ஸோ அதில் ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணேன். சரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதேமாதிரி நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோ 200 கிராம் மீன் பிடிச்சிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா மீன் இல்லாத இடத்துலையோ இல்லை வந்து வேறு பெரிய ஏரியாவில் விட்டுருங்க, அது வளரும். ஸோ எல்லாேருக்கும் அது நல்லது, ஈக்கோ சிஸ்டம் கரெக்டாக இருக்கும். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே விட்டு ப்ரோ, சைஸை பாருங்கள், நல்ல சைஸ். அப்படியே விடு ஓடு. இது 2வது மீன், பெரிய மீன். ஆக்ரோஷமாக இருக்குது, ரொம்ப கோவக்காராக இருப்பார். இருப்பார் போல. இவர் அதுக்கு மேலே கோவக்காரு. ஓடு. இல்லை இல்லை இல்லை, போயிடு, உயிரோட தான் இருக்கும். போ. 4 பேர்